इदं कृष्ण चैतन्य देव श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्तकांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुपश्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवरदा कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण प्रभु हरे कृष्ण प्रभु अलगा पन्नी माताजी हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय अंदर नमस्कार हरे कृष्ण माताजी प्रभु அத்தியாயம் 9 ராஜவித்யா ராஜகோவியம். நாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிக ரகசியமான ஞானத்தை பார்க்க போறோம். 24வது பதம் நாம் இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கு. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தி ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் நாம் மனைவி சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. சரி, நம்ம டைரக்டா உள்ள போயிடலாம். 24வது பதம் யாரா படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மகாலட்சுமி மாதாஜி வந்துட்டாங்களா? நீங்க யாரா படிக்கிறீங்களா மாதாஜி? हरे कृष्णा प्रभु जी. படிங்க. अहम की सर्वयज्ञानां भोक्ता च प्रभुर्येव च न तु माम् अभिजानन्ति तत्त्वेनास्तत् स्वयमन्ति ते. हरे कृष्ण प्रभु जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி அழகா படிச்சீங்க. எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பனும் நானே, எனவே எனது உண்மையான தெய்வீக இயற்கை அதாவது அங்கீகரித்தவர்கள் வீழ்ச்சி அடைகின்றனர், வீழ்ச்சி அடைகிறார்கள். அதாவது எல்லா யாகங்களின் தலைவன். இப்ப யாகங்கள் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா நாம அதாவது 3ஆம் அத்தியாயத்துல இதை பத்தி படிச்சிருக்கோம். 3ல என்ன பார்த்தோம்? கர்ம யுகத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய யாக சக்கரம்னு சொல்லிட்டு ஒரு சக்கரத்தை நம்ம உருவாக்கி இருக்கோம். அதாவது 4 விதமான வர்ணங்கள், 4 விதமான வர்ணங்கள் கொடுத்து அந்தந்த அவனுடைய கடமை, அவனுடைய கட்டுப்பாடு, அந்த வர்ணம் தகுந்த மாதிரி செயல்பாடு, இந்த செயல்பாடு தகுந்த மாதிரி வர்ணம் அமைது, அதுக்கு தேவையான கடமை கட்டுப்பாடை புரிஞ்சுக்கிட்டு அந்த சம்பிரதாயத்தோட ஃபாலோ பண்றது யாக சக்கரத்துல நம்ம உண்டோம். அந்த யாகம் அதே மாதிரி இப்ப தேவர்களுக்கு நம்ம யாகம் பண்றோம். இப்ப நம்ம வீட்டுல நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சது ஒரு தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம குணத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு யாகம் பண்றோம். அது எந்த குணத்துல இருந்தாலும் சரி, ரசோ குணத்தாலும் சரி, தம குணத்துல இருந்தாலும் எந்த குணத்துல யாகம் பண்ணாலும் சரி, இது இல்லாம நம்ம பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கும் போது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு யாகம் தான். அந்த தியானத்தை பண்ணும்போது அது ஒரு யாகம் தான். இது எல்லாத்துக்குமே யார் தலைவன் பாத்தீங்கன்னா பகவான் தான். நம்ம ரசோ குணத்துல இருந்தாலும் சரி, சத்து குணத்துல இருந்தாலும் சரி, தமோ குணத்துல இருந்தாலும் சரி, சுத்த சத்துவத்துல இருந்தாலும் சரி, எந்த யாகம் பண்ணாலுமே அது பகவான் தான் அனுபவிப்பவர் நானே என்ற. அப்ப பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோமோ அந்த செயல் எல்லாமே அனுபவிக்கிறது யாரு? பகவான் தான். அப்போ அது உண்மையான தெய்வீகமான இயல்பு உடையவர்கள் பாருங்க. அந்த அதாவது அங்கீகரிக்கப்பட நம்ம அந்த அர்த்தத்தை நம்ம புரியாம நாம செயல்படும் போதுதான், அந்த உரிமை உணர்வோட நம்ம செயல்படும் போதுதான் நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த வீழ்ச்சி அடையிறோம். நம்ம இது பாத்தீங்கன்னா நம்ம குருமார்கள் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை நம்ம செய்யறோம். இதை செய்யக்கூடாதுன்னு நம்ம செய்யறாங்க பாத்தீங்களா, அவங்க கண்டிப்பா வீழ்ச்சி அடைவுதான். ஏன்னா அங்கீகரிக்கப்படாத நம்ம செய்யும் போது கண்டிப்பா அது என்ன குணம்னு பாத்தீங்கன்னா ரசோ குணம், தமோ குணம் தான் இல்லைங்களா? சத்துவத்துல இருக்கிறாங்க, சத்துவத்துல அந்த குணம் செய்வாங்க இல்லைன்னு சொல்ல, அது இருக்கிறாங்க. அந்த குணம் மாறதுக்கு காரணம் என்ன? அவனுடைய செயல்பாடு. அவனோட உணர்ச்சி வசப்படுறாரு. அதுல அந்த உடலாலையும் மனதாலையும் உணர்ச்சியாலும் படும்போது பாத்தீங்கன்னா அந்த குணம் அவருக்கு அங்கிருந்து மாற்றம் ஏற்படுகிறது இல்லைங்களா? அப்போ வீழ்ச்சி அடையவர்கள் யாரு, வீழ்ச்சி அடையாதவர்கள் யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள் பௌதிகவாதிகள், வீழ்ச்சி அடையாதவர்கள்
அகர்ம பணியில செய்யறவங்க இல்லைங்களா. அதுதான் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. ஏன் இது தவறான முறையில் பண்ணதுன்னா, பகவான் கிருஷ்ணர் அனுபவிப்பாளர், கிருஷ்ணரே எல்லா யாகங்களின் தலைவர். அப்ப எல்லா செயல்களுமே பகவான் கிருஷ்ணர் அதாவது திருப்தி செய்வதற்காக ஏற்பாடுபட்டதுதான் சரிங்களா. இதே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அது நேற்று கூட இந்த கிளாஸ் நம்ம படிச்சோம். என்ன மாதிரி படிச்சோம்னு பாத்தீங்கன்னா, பகுத்தறிவோட செய்ய மாட்டாங்க, மூட நம்பிக்கையோட சில பேர் பக்தி கொடுப்பாங்க, மோக பக்தி கொடுப்பாங்க. அந்த மோகம் ஏன் வருதுன்னா பற்றுனால மோகம் வருது. அந்த மோகம் வரும்போது பாத்தீங்கன்னா அன்பை வெளிப்பாடு தப்பு தப்பா கொடுப்பாங்க. ஆனா அது தப்புன்றத உணர மாட்டேன்றாங்க. அப்போ அந்த செயல் என்ன ஆகும் பாத்தீங்கன்னா அது பயனற்ற செயலா போயிடும் இல்லைங்களா. அதே சேவையே நாமோ அது பகுத்தறிவோட அந்த விஞ்ஞானத்தை புரிஞ்சு நாமோ பகவானுக்கு செய்ய வேண்டிய கடமையை அகர்ம பணியில செய்யும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு வந்து அது பலன் கிடைக்கும். அப்ப அந்த ஜடவாழிகள் நாம போய் விட மாட்டோம். இல்லைன்னா நாம என்ன பண்ணுவோம், திரும்பவும் அந்த ஜடவாழிக்கு தான் விடுவோம். பகவானுக்கு பக்தி கொடுப்பாங்க, என்ன கொடுப்பாங்க, மோக பக்தி கொடுப்பாங்க. அப்போ மோக பக்தி கொடுக்கும் போது திருப்பும் நாம் எங்க வருவோம், இதே துக்காலின் தான். இதே துக்காலின் திருப்பி நம்ம பிறவி எடுப்போம். அப்ப நம்ம அது அந்த தப்பு செய்யக்கூடாதுன்னா பக்குவமான இந்த மனித நாகரிகம் குறிப்பாக பகவானை திருப்திப்படுத்துக்காக உள்ளது. சில பேர் பாத்தீங்கன்னா இந்த விஞ்ஞான காலத்துல பகுத்தறிவோட செய்ய மாட்டேன்றாங்க, மூட நம்பிக்கை பண்றாங்க. சில பேர் இந்த விக்கிரகத்து மேல இப்ப இந்த பாத அபிஷேகம் பண்றாங்க, நெய் அபிஷேகம் பண்றாங்க. ஒரு சாதாரண விக்கிரகம், ஒரு கல்லு, ஒரு இது, ஏன்னா அது பக்குவம் இல்லை, அவங்களுக்கு பக்குவம் இல்லை. ஆனா அது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி மூட நம்பிக்கையே கிடையாது. எதெல்லாம் மூட நம்பிக்கையில மூட நம்பிக்கைன்னு சொன்னா தன்னையே வருத்திப்பாங்க, தன்னையே வருத்திக்கிட்டு மற்றவங்களையும் சங்கடப்படுத்துறது, இந்த மாதிரி செய்யும் போதுதான் பாத்தீங்கன்னா அதுதான் மூட நம்பிக்கை. இப்ப நாம ஒரு முடி வெட்டி இப்போ திருப்பதிக்கு போறோம், முருகப்பெருமான தரிசிக்கிறதுக்காக பழனிக்கு போறோம், எங்கேயாவது கோவிலுக்கு போறோம்னு வச்சுக்கலாம். நம்ம ஏன் மொட்டை அடிக்கிறோம், போன உடனே போய் மொட்டை அடிச்சுக்கிறோம். பகவானே எனக்கு எனக்கு நான் உன் கோயிலுக்கு வரேன், நான் மொட்டை அடிச்சுக்க போறேன் அப்படி கூட ஏன் முடிய மட்டும் தியாகம் பண்றோம். அதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்க முடியுமா, யாராவது சொல்ல முடியுமா? என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்க முன்னாடி? நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சுட்டா போதும் எல்லா ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுன்னு சொல்லுவாங்க. ஏன் மொட்டை அடிக்கிறாங்க? யாராவது சொல்ல முடியுமா? வேதங்கள் உண்டு, மொட்டை அடிக்க சொல்றது வேதங்கள் உண்டு. அது வந்து பாத்தீங்கன்னா நாத்திகம் பேசுறவங்களுக்கு வேற மாதிரி தெரியும். ஏன் கைகால ஒரு விரல துண்டு பண்ணி கட் பண்ணி கொடுக்காத பகவானுக்கு, ஏன் முடி வளர்றதுனால மொட்டை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் காரணம் ஏதாவது சொல்ல முடியுமா? ஆனா வேதங்கள்ல மொட்டை அடிக்கிறது உயிருக்கு சமானமா சொல்லுவாங்க பிரபுஜி. தன் உயிரையே கொடுக்கிற மாதிரி மறு ஜென்மத்துக்கு மாதிரி சொல்லுவாங்க. ஏதாவது ஆபத்து வர்றப்ப ஓகே மாத்தாரு, இது ஒரு ஆங்கிள் ஏத்துக்கலாம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சுக்கணும். நம்ம வேற யாராவது சொல்ல முடியுமா? மொட்டை அடிக்கிறது எதுக்கு? சரி, டைம் இல்ல, சரி ஓகே. இப்ப என்ன பாத்தீங்கன்னா அந்த காலத்துல யாராவது தவறு பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், இப்போ உண்டு, இந்த காலத்துலயும் உண்டு. இப்போ ஒரு ஊர்ல வந்து ஆடு ஒருத்தர் திருடிட்டான் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அவனை பிடிச்சி வச்சு கட்டி வச்சு என்ன பண்ணுவாங்க, கல்லகிற முடியெல்லாம் மொட்டை அடிச்சு அவனுக்கு கரும்புள்ளி சொல்லி அவனை என்ன பண்ணுவாங்க, அவனை வந்து சித்திரவதை பண்ண மாட்டாங்க, அவனை வந்து அவமானப்படுத்துவாங்க. அவனுடைய இயல்பை தாழ்த்துவாங்க, தாழ்த்தி செய்யறாங்க செயல்பாடு இல்லைங்களா. அது ஏன் அந்த மாதிரி செய்யும் போது அடுத்த வாட்டி அவன் செய்ய மாட்டான், இந்த ஆள் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்றத அது. அப்போ இந்த முடிக்கு வந்து இப்ப மாதாய் சொல்ற மாதிரி இது வந்து மறு ஜென்மம் மாதிரிதான் இந்த முடி. இப்ப அந்த ஆளுக்கு வந்து ஒரு அபராதம் பண்றாங்க, மொட்டை அடிச்சு அவரு கரும்புத்தி அவர் கழுது மேல ஏத்துறதோ மாடு மேல ஏத்துறதோ ரோட்ல நடக்க வைக்கிறதோ அது செயல்படும் போது பாத்தீங்கன்னா அவர் என்ன குறுக்கி அது என்ன அடுத்த அந்த தவறு செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனா பகுத்தறிவாதிகள் அந்த நாத்திகன் பேசுறவங்க வேற ஆங்கில பேசுவாங்க, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். வேதங்கள்ல சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா அதுக்கு சமமானதான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை தாழ்த்திக்கணும். பகவான் கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னா, பகவானே நான் தவறு பண்ணிட்டேன், இந்த செயல்பாடு இப்படி இருக்கு, இந்த தப்புல இருந்து நான் விலைக்கு வரணும், இந்த துக்கத்திலிருந்து நான் விலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தன்னையே அவங்க தாழ்த்திப்பாங்க. தாழ்த்திக்கிட்டு பகவானுக்கு இதை காணிக்க கொடுக்குது. காணிக்கம் கிடையாது,
தன்னைத்தானே தாழ்த்துக்கிறது தான். இது மறு ஜென்மம். இப்ப மாதா சொல்ற மாதிரி மறு ஜென்மம் நமக்கு. இனி அந்த தப்பு நான் செய்ய மாட்டேன், இந்த பிரச்சனை வரமாட்டேன், இதை நான் செய்ய மாட்டேன்றது நாம வந்து பகவானுக்கு என்ன பண்றோம்? சங்கல்பம் எடுக்கிறோம். இந்த முடி வந்து தலைமுடி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு இம்பார்ட்டன்ட். அதுதான் வேதம் சொல்லுது. அதனாலதான் வந்து கோவில்ல போனா மொட்டை அடிக்கிறது இது ஒரு இதா இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி அதுதான் நம்முடைய ஆச்சாரிகள் பகவானுடைய பக்தர்கள் தீட்சை வாங்கின பிறகு தலையில முடி வச்சிருக்க மாட்டாங்க. மொட்டை அடிச்சுக்கிட்டு பின்னாடி மட்டும் பாத்தீங்கன்னா சிகா விட்டுருப்பாங்க, கொஞ்சம் போல சிகா விடுவாங்க இல்லைங்களா? ஏன்னா தன்னை வந்து வர்த்திக்கிறாங்க, பகவானுக்கு சேவை மனப்பான்மையோட இருக்கிறாங்க. இப்ப நான் கூட வச்சிருக்கேன், சிகா வச்சிருக்கேன், நல்லா ஒரு 1.5 அடி நல்லா பெருசா வளர்ந்துருச்சு. இதெல்லாம் தலையில முடி வச்சிருக்கேன். ஏன்னா நான் பௌதிகத்திலயும் இருக்கிறேன், ஆன்மீகத்திலயும் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து கடமைகள் இருக்கு, அதனால நான் வச்சுட்டு இருக்கேன். அதே நான் வந்து கோவில்ல வந்து முழு நேரம் நானு சன்னியாசி எடுத்துக்கும் போது அந்த தலைமை நான் போயிடும் இல்லைங்களா? சன்னியாசி எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா நாம வந்து தலைமுடி வச்சிடக்கூடாது. சோ இந்த இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அதுல இல்லைங்களா? அப்போ பக்குவமான இந்த நாகரிகமான குறிப்பை பகவான் கிருஷ்ணன் திருப்திப்படுத்ததான் உள்ளது எல்லா விஷயமே. இந்த நாகரிகமான காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நாம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு திங்க் பண்ணி நமக்கு பகவானுக்கு சேவை பண்ணலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம விஞ்ஞானம் வந்துருக்கு. என்ன மாதிரி விஞ்ஞானம்? முதல்லாம் பாத்தீங்கன்னா கோவில்ல போய் நம்ம வந்து சத்சங்கத்துல உட்காந்து கேட்போம், பகவானை பத்தி சொல்லுவாங்க, அப்புறம் கீதையை பத்தி சொல்லுவாங்க, இந்த லீலையை பத்தியும் சொல்லுவாங்க. இதெல்லாம் போய் நாம என்ன பண்றோம், மெனக்குண்டு உட்காந்து நம்ம பாக்குறோம். ஆனா இப்ப இந்த விஞ்ஞானம் வந்த பிறகு பாருங்க, நிறைய பேர் வந்து உண்மையை சொல்ல போனா ஒரு சர்வீஸ் சொல்லுது. என்ன சொல்லுது தெரியுங்களா? இன்னைக்கு வந்து இந்த அகண்ட பாரத தேசத்துல இந்த நாத்திகம் பேசுறவங்களோட போல் வச்சு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 30 வருஷத்துல 25-30 வருஷத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நிறைய பேரு பகவானுடைய பக்தரா ஆயிட்டு வராங்க. காரணம் என்னன்னா இந்த விஞ்ஞானம் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அதாவது பகவத்கீதை இந்த கிளாஸ் ஆரம்பிச்சு எப்போ ஆரம்பிச்சாங்க பாத்தீங்கன்னா கொரோனாக்கு முன்னாடி ஆரம்பிச்சாச்சு ஆன்லைன் கிளாஸ்ல. ஆனா கொரோனா வந்த பிறகுதான் இந்த ஆன்லைன் கிளாஸ் ரொம்ப பிரபலமானது. எல்லாருமே எந்த வேலைக்கும் போல, எல்லாருமே வீட்டுல உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா கொரோனா எப்படி எல்லாம் 3 மாசம் வீட்டுல இருந்தாங்க இல்லையா? ஆனா நம்ம ஆச்சாரிகள் என்ன பண்ணாங்க, இதை நாம ஏதாவது யூஸ் பண்ணிடலாமே. எல்லாமே வந்து வேலைக்கு போல, எல்லாமே வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ பகவானுக்கு பக்தி கொடுக்கறதுக்கு என்ன வழி பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஆன்மீக கிளாஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல எல்லாருக்கும் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த இஸ்கான்ல வந்து எல்லா கோவில்லுமே எடுக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம இஸ்கான்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிரபலமா 12 லாங்குவேஜ்ல எடுத்தாங்க. அப்ப நாங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து ஹெல்ப் பண்ணோம். ஹெல்ப் பண்ணனா இது சேவா, பகவானுக்கு கொடுக்குற சேவா இது. அப்ப நாங்க கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சோம். அப்ப பாத்தீங்கன்னா 1500 பேர், 2000 பேர், 1000 பேர், 3000 பேர், இந்த மாதிரிலாம் 500 பேர், 700 பேர்லாம் கிளாஸ்ல அட்டன் பண்ணாங்க. அட்டன் பண்ணி அப்படியே வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. பக்தி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட பேர் அது மாதிரி ஆயிடுச்சு. முதல்ல ஒரு 200, 2000 பேர், 3000 பேர் தான் இருந்தாங்க இந்த கோவில சர்வீஸ் பண்றாங்க, இந்த கீதையை பாக்குறவங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 10 லட்சம் பேர் நம்ம இஸ்கான் கோவில்ல வந்து சர்டிபிகேட் வாங்கியிருக்கிறாங்க. 10 லட்சம் பேர். எந்த கோயிலுமே கிடையாது. இது குரு மகாராஜா ஜெயபதக சாமி குரு மகாராஜாவே சொன்னது. எந்த கோவிலுமே இந்த அளவுக்கு வந்து தீட்சை வாங்குறது கிடையாது, ஷெல்டர் எடுத்தது கிடையாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேரு பேசிக் கிளாஸ்ல 10 லட்சம் பேருக்கு மேல சர்டிபிகேட் வாங்குறது கிடையாது. அது நம்மளுடைய பெங்களூர் இஸ்கான்ல மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நாகரிகமான காலத்துல வந்து மக்களுக்கிட்ட நம்ம என்ன சேவை பண்ணலாம், எப்படி பகவானை பத்தி நம்ம அந்த பரப்புரை பண்ணலாம், இந்த சனாதன தர்மத்தை எப்படி பரப்பலாம் பண்றத நம்மளுடைய நாமினேஷன் தாஸ் வந்து ரொம்ப அழகா வந்து அதை எடுத்து நம்ம பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா குரு மகாராஜாவே ரொம்ப அழகா சொல்லுவார். நாமினேஷன் தாஸ் நம்மளோட கோவில் ஆச்சாரிய ரொம்ப பண்ணுவாரு. ரொம்ப அழகா பண்ணிட்டு இருக்க. அதாவது அதாவது அவர் ஐஐடி படிச்சிருந்தானே, கான்பூர்ல வந்து ஐஐடி பண்ணி ஒரு ப்ரொஃபஸரா இருந்தவர். அதனால அந்த நுணுக்கங்கள் தெரிஞ்சதுனால ரொம்ப ஈஸியா வந்து ரொம்ப அழகா இந்த கோவில் சின்ன கோவிலுங்க, ரொம்ப சின்னதா இருந்த கோவில் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமா வர காரணம் என்ன? ஜெயபதக சாமி மகாராஜா, ஸ்ரீல பிரபுபாதா, பகவானுடைய இவங்க 3 பேரு கருணை இருந்தனால்தான் இன்னைக்கு வந்து நம்மளுடைய கோவிலோட ஆச்சாரி இந்த லெவலுக்கு போக முடிஞ்சது இல்லைங்களா? நம்மள மாதிரி பக்தர்கள் அவங்களுக்கு சேவை பண்ணணும். நம்மளால முடிஞ்சது ஆன்லைன் கிளாஸ் நடக்கும் போது ஏதாவது ஒரு சேவை பண்ணுங்க. இப்போ 2வது லெவல்ல வந்திருக்கிறீங்க, அதாவது அட்மின் பண்ணுங்க, ஸ்லோகம் படிங்க, அதாவது ஏன் கிளாஸுக்கு வர முடியல அப்படின்னு போன் பண்ணி இதெல்லாம் சேவை. இந்த சேவை 65, 66, 67, 68 வரையும் சொல்றாரு பகவான். இந்த மாதிரி என்னுடைய கீதை யாரெல்லாம் பிரச்சாரம் பண்றாங்களோ அவன் தான் எனக்கு மிகவும் பிரியமானவன்.
என்னுடைய பக்தன். அவன மாதிரி பக்தன் யாருமே கிடையாதுன்னு பகவான் சொல்றாரு. அதனால எல்லாருமே நம்மளால முடிஞ்சது இந்த ஆன்லைன் கிளாஸ்ல சேவை மனப்பான்மையோட பண்ணுங்க. ரொம்ப இது நாகரிகமான காலம். இந்த நாகரிகமான காலத்துல பகவானுக்கு நம்ம என்ன செய்ய முடியும், மக்களுக்கு என்ன செய்ய முடியும், சமுதாயத்துக்கு என்ன பண்ணணும், அந்த பக்குவமான நிலைக்கு நம்ம வர முடியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 25 என்ன சொல்லி பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சரி. யாந்தி தேவ விரதாம் தேவான் பித்ரும் யாந்தி பித்ருவ்ரதாः பூதானி யாந்தி பூதேவ்யாः யாந்தி மத்யாஜினோபிமா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த இடத்துல பிரபுஜி கேட்டார், ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்டார். தேவர்களை வழிபடுவர்கள் தேவர்களிடையே பிறப்பார், முன்னோர்கள் வழிபடுவர்கள் முன்னோர்களிடம் பெற செல்வார், பூதங்களை வழிபடுவர்கள் பூதங்களிடையே பிறப்பார், மேலும் என்னை வழிபடுவர்கள் என்னுடன் சேர வாழ்வார் அப்படின்னு சொல்றாரு. ஆனா பாத்தீங்கன்னா பிரபுஜி நல்லா புரிஞ்சுட்டு தான் அந்த கேள்வி கேட்டார். தேவர்களை வழிபடுவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவரோடு தான் பிறப்பாங்க அப்படின்னு. இப்போ ஒரு விளக்கம் பார்ப்போம். என்ன மாதிரி விளக்கம்னு பாத்தீங்கன்னா 4வது அத்தியாயத்தில் இதை பத்தி விரிவா படிச்சோம். இருந்தாலும் இங்க ஒரு விளக்கம் பார்ப்போம். இப்ப நம்முடைய கலிகாலம் 4,32,000 வருடங்கள் சொல்லப்படுது. இந்த 4 இதுமே சேர்த்தா எவ்வளவு? 43,20,000 வருடங்கள் ஒரு சுழற்சி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்போ பாத்தீங்கன்னா 71 சுழற்சி வரும்போது அதை 71 திவ்யுகம்னு சொல்லும் போது ஒரு மண்வேந்திரம், 14 மண்வேந்திரம் சேர்ந்தது ஒரு கல்பம் அப்படின்னு நம்ம 4வது அத்தியாயத்திலே விரிவா படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? இதுல என்ன ஒரு விசேஷமான விஷயம் பாத்தீங்கன்னா, நமக்கும் தேவர்களுக்கும் அதே மாதிரி பிரம்மாவுக்கும் பகவானுக்கும் எல்லா வித்தியாசம் அப்படின்றத நாம ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் போறோம். இதை புரிஞ்சுக்கிட்டா நாம ஏன் தேவர்களோட பிறக்கிறாங்க அப்படின்றத நாம இது புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு உதாரணம் பாத்தீங்கன்னா, தேவன் மனிதர்கள் பாத்தீங்கன்னா 6 மாசம் மனிதரோட 6 மாசம் பார்த்தா தேவர்களுக்கு ஒரு நாள். நம்ம 6 மாசம் இங்க ஜீவிக்கும் போது தேவர்களுக்கு ஒரு நாள் வருது. அதே மாதிரி பிரம்மா பாத்தீங்கன்னா ஒரு நாள் பாத்தீங்கன்னா பிரம்மாவுக்கு ஒரு நாள்ன்ற போது தேவர்கள் 14 முறை இறந்து பிறக்கிறாங்க 14 முறை பிரம்மாவுடைய, அதாவது ஒரு கல்பத்துல 14 முறை இறந்து பிறக்கிறாங்க. அப்போ தேவர்களும் பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி ஒரு சாதாரண கட்டுண்ட ஆத்மா தான். ஏன்னா அவங்க நமக்கு ஈக்குவல் அவங்க கிடையாது. நம்மளோட உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறாங்க. அந்த ஸ்தானத்துல இருந்தாலும் அவங்களும் பிறப்பாங்க இருப்பாங்க. அது மாதிரி பகவானுக்கு முழு நேரம் நம்ம பக்தி கொடுக்கும் போது பகவான் லோகத்துக்கு போறோம். அதே தேவர்களோட வழிபாடு பண்ணும்போது தேவலோகத்துல போயிட்டு அவங்களுக்கு மகனாகவும் அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு சேவை பண்றதுலையோ இந்த மாதிரி இடத்துலயும் பிறக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுதான் தேவர்களை வழிபடும் போது தேவர்களா. ஏன்னா அங்கே போனாலும் பிரச்சனைகள் தான். இங்க என்னன்னா சொகுசா இங்க இருக்க முடியாது, அங்க போனா சொகுசா இருப்போம். அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது, வித்தியாசம் இல்லை. ஏன்னா அந்த இடமும் துக்காலயம் தான். இங்க கொஞ்சம் கடினமா இருக்கும், அங்க கடினமே இருக்காது. அதுதான் ஒரு இப்படிதான். அப்ப தேவலோகத்துல பிறக்கிறவங்க அந்த தேவரோட வழிபாடு பண்றவங்க தேவலோகத்துல பிறப்பாங்க. முன்னோர்கள் வழிபடுறவர்கள் பித்ருலோகத்துக்கு போக முடியும். அதே மாதிரி பூதங்களை வழிபடும் போது பாத்தீங்கன்னா அதுல பாதாளம் தான். அப்போ அதுலயும் பாருங்க, இது 7 லோகம் இருக்குல்ல, அதான் தலை. இப்ப கீழே 7 தலை இருக்கு. அந்த 7 தலையிலையும் பாத்தீங்கன்னா கூட அதுலயும் ஒரு நல்ல லோகம் இருக்கு. அதுலயும் ஒரு 4வது லோகம் ஒரு நல்ல லோகம். அது அந்த லோகத்துல பாத்தீங்கன்னா இவங்க இருக்காங்க, நல்ல அதாவது பெரிய பெரிய ஆத்மாக்கள். என்ன மாதிரி ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னா இரண்யகசிபு, இரணியன், ராவண, இந்த மாதிரி அசுர தன்மை உள்ளவங்க அதாவது அந்த மாதிரி ஆத்மாக்கள் இப்பவும் பாத்தீங்கன்னா அந்த லோகத்துல இருக்கிறாங்க. அங்க ஒரு சின்ன சம்பவம் பாருங்களேன், ஒரு சின்ன ஒரு ஸ்டோரினா ஒரு ருக்கு வேதத்துல நான் படிச்சேன், ஒரு இடத்துல படிச்சது. இவரு சொல்றாரு, சூரிய பகவான் உபதேசம் பண்றாரு அந்த இடத்துல. அது என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு சாதாரண அதாவது மனுஷன், அதாவது பூலோகத்துல இருக்கிறவன், அவர் என்ன பண்றாரு, நிறைய சேவை எல்லாம் பண்றாரு, மக்களுக்கு எல்லாம் நிறைய சேவை பண்றாரு, பகவானுக்கு சேவை பண்றார், இந்த மாதிரிலாம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவருக்கு ஒரு வரம் கொடுக்குறாங்க, நீ உயர் லோகத்துக்கு போகலாம், தாழ்ந்த லோகத்துக்கு போகலாம், இல்ல நீ இந்த லோகத்திலயும் இருக்கலாம், உனக்கு என்ன மாதிரி போகணும், எங்க போகணும் ஆசைப்படுற அப்படின்னு உடனே அவர் என்ன சொல்றாரு, தேவலோகத்துக்கு நான் அங்க போய் ஆல்ரெடி வேதங்கள் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டேன், எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த பூலோகத்துல இப்ப நான் வாழ்ந்துட்டேன், அதனால எனக்கு பூலோகம் வேண்டாம்,
தேவலோகமும் வேண்டாம். ஆனா இந்த பாதாள பாதாளன்னு சொல்றீங்களே அந்த லோகத்துல நான் போகணும் அப்படின்னு. சரி, அந்த 7 லோகம் இருக்கு. எந்தெந்த லோகத்துல ஒரு ஒரு சாராம்சம் சொல்றாங்க. அவரு சொல்றாரு சூரிய பகவான். சொல்லும் போது அப்ப என்ன, அவங்க அந்த முக்கியமான அந்த ராஜாக்கள்லாம் இருந்தாங்க இல்லையா, அந்த அசுரர்கள் லோகத்துக்கு நான் போகணும், அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னு. சரி போய் பாரு அப்படின்னு சொன்ன உடனே அங்க அனுப்புறாரு. அங்க போனா அந்த சாதாரண மனுஷன் அங்க போறான். அங்க போன உடனே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லயா ஒரு வீட்டுக்கு அந்த ஒரு ஒரு அந்த லோகத்துல நம்மள மாதிரி பூலோகம் இருக்க மாதிரிதான் வீடுகள் இருக்கு. அங்க அந்த வீதி வழியா போயிட்டு இருக்காரு. போன வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு ஆள் நடந்து சாமி பிரசாதம் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வழியா போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா உடனே அவர் யாசனம் தான் கேட்கிறாருன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, இவர் கையில இருந்து கொஞ்சம் எடுத்து ஏதோ ஒரு பொருள் எடுத்து மோதிரமோ ஏதோ ஒரு மாலையோ ஏதோ எடுத்து கையில எடுத்து அந்த அந்த ஆள் தட்டுல போடுறாரு. உடனே அந்த ஆள் வந்து பாக்குறாரு அந்த அந்த நகரவாசி, என்ன பண்ணீங்க அப்படின்னு. இல்லைங்க, நீங்க தட்டு எடுத்துன்னு போறீங்களே, யாசனம் கேட்கறீங்க, அதான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நீ என்ன எந்த லோகத்துல இருக்க தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இவன் இந்த லோகத்துல நான் வந்திருக்கேன், தாழ்ந்த லோகம் தான் இதுங்க வந்திருக்கேன் அப்படின்னு. தாழ்ந்த லோகத்துக்கு வந்திருக்கிற இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க பூலோகம் மாதிரி கிடையாது. இங்கெல்லாம் வந்து யாருமே யாசனம் வாங்க தேவையில்லை. யாருமே வந்து பிச்சை இந்த மாதிரி பிச்சை எடுக்கணும் அவசியமே இல்லை. எல்லாருமே செல்வம் செழிப்போட இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருணியன் இருக்காரு, இரணி கசிப்பு இருக்கிறார், சிசுபாலன் இருக்கிறார், எல்லா அசுரர்களும் இங்கதான் இருக்கிறாங்க. ஆனா இந்த நாட்டு மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன செய்யணும், என்னென்ன பண்ணக்கூடாது, என்னென்ன பண்ணணும்ன்றத சட்டதிட்டங்கள் ஏத்து அது மாதிரி நாங்க செயல்பட்டு. உங்க ஊர்லதான் பிச்சை எடுக்கிறவங்க இருப்பாங்க இல்லைங்களா, உயர்ந்தவன் இருப்பான், தாழ்ந்தவன் இருப்பான், இந்த மாதிரி இருப்பான். ஆனா இந்த லோகத்துல உயர்ந்தவன் கிடையாது, தாழ்ந்தவன் கிடையாது, எல்லாமே சமநிலையில தான் இருக்கிறோம் அப்படின்றத அந்த லோகவாசி அந்த அந்த லோகவாசி வந்து இந்த பூலோகவாசி கிட்ட இருந்து உபதேசம் பண்றாரு. யார் உங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா தாழ்ந்தவன் இருப்பான், அதாவது வசதி இல்லாதவன் இருப்பான், அவன் தாழ்ச்சி கொடுத்தவர் சேர்ந்தவன் நீங்க சொல்றீங்க. ஆனா இந்த லோகத்துல அந்த தன்மையே கிடையாது. இரணியகசிப கேள்வி கேட்போம், இரணியகசிபு எங்களுக்கு வந்து வேலை செய்வார், நாங்களும் வேலை செய்வோம். இது அசுர லோகம் தான். ஆனா இந்த லோகத்துல நாங்க அந்த மாதிரி செயல்பாடு பண்றோம். உங்க பூலோகத்துல அந்த மாதிரி கிடையாது. அதுதான் எது சொல்ல வரோம் பாத்தீங்கன்னா, இந்த 7 லோகத்திலயும் வந்து பாதாள லோகத்திலேயே வந்து நான் அந்த 4வது லோகத்திலயும் ரொம்ப வந்து பிரசித்தி பெற்ற லோகம் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்களை சொல்லப்பட்டிருக்காங்க. இப்ப நாம பூலோகத்துல பாருங்க, நாம என்ன நினைக்கிறோம், ரொம்ப சுகமா இருக்கிறோம், அங்க இருக்கு இங்க பிச்சைக்காக யாசனம் வாங்குற வரைக்குமே நாம வந்து நம்ம சமுதாயம் கெட்டு போயிருதுன்னு அர்த்தம். கெட்டு போயிருதுதான். இப்போ ஒரு பிராமணன் வந்து யாசனம் வாங்குறாருன்னு வச்சுங்களேன், அவருடைய கடமை அது. பகவான் கிட்ட போய் யாசனம் வாங்க, பக்தர்கிட்ட போய் கேட்கிறார், வீட்டுல போய் கேட்கிறார், பகவான் நாமத்தை சொல்லி அவருடைய ரூபத்தை சொல்லி ஒரு ஒரு பஜனை பண்ணிக்கிட்டே பகவான நாமத்தை சொல்லிட்டே இருப்பாரு. அப்ப அந்த வீட்டுல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, கொண்டாந்து அவருக்கு அரிசி கொடுப்பாங்க, காய்கறி கொடுப்பாங்க, பருப்பு கொடுப்பாங்க, பணம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரிதான் கொடுப்பாங்க. கொடுத்தோன்னா அது என்ன பண்ணா வாங்கிட்டு போவார். அடுத்த வீடு வாங்கிட்டு கொண்டு போய் அந்த வீட்டுல போய் என்ன பண்ணுவாரு, அந்த உணவு அந்த காய்கறிகளையும் உணவையெல்லாம் அந்த உணவுப் பொருள்லாம் சமைச்சு அதை பகவானுக்கு கொடுப்பார். அது அவர் பிரசாதமா எடுத்துப்பார். அது அவர் மட்டும் இல்லாம குடும்பத்தில் எல்லாரும் சாப்பிடுவாங்க, மத்தவங்க கொடுப்பாரு. இதுதான் வந்து ஒரு பிராமண குவாலிட்டி. ஆனா இன்னைக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு இல்லைங்களா. அதே மாதிரி இருக்கு. அதே மாதிரி அந்த நாட்டுல அதே வந்து அந்த நாட்டு சக்கரவர்த்தி என்ன பண்ணணும், அந்த புரோகிதரை இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அவங்களுக்கு ஒரு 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 சுகாதாரமான வீடு கொடுக்கணும், சுகாதாரமான ஒரு நல்ல ஒரு அவங்க இது பண்ணணும். இது மாதிரி விஷயம் ஒரு சத்திரி அவங்க கடமையை ஒழுங்கா பண்ணான்னா அவரு யாசனமே வாங்க மாட்டார். யாசனம் வாங்கணும் அவசியமே இல்லை. ஒரு பிராமண ஆசனம் அவருக்கு தேவையானது எல்லாமே மன்னர் எடுத்து கொடுத்துடுறாரு இல்லைங்களா. அப்புறம் அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு ஒரு வர்ணத்துல உள்ளவங்க அவன் கடமையை அவன் கரெக்டா செஞ்சான்னா அப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே சிறப்பா இருக்கும், சமுதாயம் மேன்மை அடையும் இல்லைங்களா. எது சொல்ல வர பாத்தீங்கன்னா அசுர குணங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துலயும் அந்த பக்குவங்கள் இருக்கு. எல்லா இடத்துலயும் பக்குவம் இல்லாம கிடையாது. ஆனா அந்த பூதங்களோட பிறப்புன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அது அசுர குணம் தான். அது என்னைக்குமே அது சமூக குணத்தோட செயல்பாடு தான். இந்த செயல்பாடு போகக்கூடாது. தேவலோகத்துல கூட அவங்க வழிபாடு பண்ணாலும் தேவலோகத்துல பிறப்போம். முன்னோர்கள் வழிபடும் போது பித்ருலோகம் போவோம். பூதங்களை வழிபடம் போது எங்க போவோம், அதல பாதாளம் தான் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அப்போ பலவிதமான வழிபாடுகள் பலவிதமான இலக்கு அழைத்து செல்லும். பகவான் கிருஷ்ணன் வழிபடுவர்கள் கிருஷ்ணரை அடைவார்கள், பகவான் கிருஷ்ணரை அடைவார்கள். இப்ப 4 விதமான பாதைகள் இருக்கு. அந்த பாதையை யார் தேர்ந்தெடுக்கணும், நாம தான் தேர்ந்தெடுக்கணும், பகவான் தேர்ந்தெடுக்கல. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் என்ன ஏன் இங்க இருந்து இந்த யமலோகத்துல விட்டாங்க, என்ன ஏன் வந்து இந்த லோகத்துல விட்டாங்க, என்ன ஏன் இங்க விட்டாங்கன்னு யாரும் வருத்தப்படணும் அவசியமே இல்லை.
நாம என்ன மாதிரி பக்தி கொடுக்கிறோமோ அந்த லோகத்துக்கு நம்ம போவோம் இல்லைங்களா. அது நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காரு பகவான். இது பகவான் தீர்மானிக்கல, நாம தான் தீர்மானிக்கிறோம். அப்போ 25ல சினிமா சொல்லிடுறாரு, 26ல பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் இது. ஹரே கிருஷ்ண மத்தாவி. हरे कृष्ण प्रभुजी। पत्रं पुष्पं फलं तोयं यो मे भक्त्या प्रयच्छति तदहं भक्त्युपकृतम् अस्नामि प्रयतात्मनः। हरे कृष्ण प्रभुजी। ஹரே கிருஷ்ணா. இந்த பதம் பாருங்க, எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட். இந்த பதம்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும். இந்த பதமும் சரி, 27வது பதமும் எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா என்ன சொல்றப்பன்னா, அன்புடன் பக்தியுடன் ஒருவன் எனக்கு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கிறேன். பகவானுக்கிட்ட அன்பாக நாம எது கொடுக்கிறோமோ கண்டிப்பா ஏற்றுப்பார். ஏத்துக்கிட்டு நமக்கு எல்லா விதமான அவருடைய ஐஸ்வர்யங்கள் நமக்கு கூட கிடைக்கணும். பகவானுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும் சரிங்களா. நாம சில பேருக்கு பாத்தீங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏகாதசி விரதம் இருப்பாங்க. மறுநாள் துவாதேசியில பகவானுக்கு 5 பிரசாதம் பண்ணணும், 6 பிரசாதம் பண்ணலாம், 8 பிரசாதம் பண்ணணும், 10 பிரசாதம் பண்ணணும்வாங்க. சில பேர் பண்ணவே முடியாத சூழ்நிலை அது மாதிரி இருக்கும். அப்போ அது என்ன பண்ணலாம், ஏகாதசி முடிக்கும் போது முடிச்சு ஆகணும் இல்லைங்களா. அந்த கால நேரத்துக்கு முடிச்சு ஆகணும் ஏகாதசியை. அதுக்கெல்லாம் 2 நாள் கண்டினியூ ஆயிடும். அப்படியே 2 நாளுக்கு கண்டினியூ ஆகும், மறுநாள் தான் ஏகாதசி. அந்த மாதிரி ஒரு செயல்பாடு பண்ணக்கூடாது. ஆனா நம்ம என்ன பண்ணலாம், இப்போ ஒரு டூர் வந்துட்டோம்ப்பா, துவாதேசியில ஒரு முக்கியமான இடத்துக்கு நான் போய் ஆகணும், பிசினஸ். அது நம்ம என்ன பண்ணோம், அப்போ நம்ம கையில ஒரு சின்ன போட்டோ வச்சுக்கிட்டு அங்க வச்சுக்கிட்டு அங்க டேபிள் மேல உட்காருறோமா, அங்க டேபிள் மேல வச்சுட்டு ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்து ஒரு துளசி இலை போட்டுட்டு வச்சுட்டு பகவானுக்கு எடுத்துக்கிட்டா போதும். அவ்வளவுதான். இலைய போட்டு துளசி இலையை போட்டு பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணாவே போதும். அந்த பகவான் ரொம்ப அன்போட எடுத்துப்பாரு. அவர் நம்ம அன்போட கொடுக்கணும், அன்போட அவர் எடுத்துப்பாரு இல்லைங்களா. அதுதான் சொல்றாரு, அன்புடன் பக்தியுடன் ஒருவன் எனக்கு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதை நான் ஏற்கிறேன்ற. இப்ப அந்த நேரத்துல நான் ஃபாரின் வந்திருக்கேன், துளசி இலை இல்லை, நான் என்ன பண்ண முடியும்? தேவையில்லை, வெறும் தண்ணி மட்டும் வைங்க, தண்ணி மட்டும் வச்சு அன்பாக கொடுங்க, துளசி இலையும் உள்ள வைக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா பகவான் கொடுப்பாரு அந்த இலையை. அந்த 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 தண்ணிக்கு அந்த தன்மை கொடுத்துருவார் பகவான். அந்த நம்பிக்கையோட நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கும். அதே கிருஷ்ணன், இது ஒரு விரிவா பார்க்கலாம். தகுதி என்ன? தகுதின்னா பக்தி தான். பக்தி உனக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையானது. அது ரொம்ப எளிமையானது. அது நம்ம ஜீன்ல இருக்கு. இப்போ ரஷ்யன்ஸ் எல்லாம் நம்ம கோயில சேவை பண்ணிட்டு இருக்காங்க, இப்பவும் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, நாடு கடந்து இங்க அவங்க சேவை பண்றாங்க. ஆனா உண்மையை சொல்ல போனா அவ்வளவு அற்புதமா பண்றாங்க, சேவை பண்றது அவ்வளவு பக்குவமா பண்றாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா பூரி கோயிலுக்குள்ள போக முடியாது, பூரி ஜெகநாத் கோயில போக முடியாது. ஒரு சில முக்கியமான கோயில் எல்லாம் அவங்க உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க அயல் நாட்டுக்காரங்க இல்லைங்களா, அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுதான் அவங்க வருத்தப்படுவாங்க. இப்ப நாங்க எல்லாம் கோயில் யாத்திரைக்கு எல்லா யாத்திராவும் போவோம், இங்க பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாதரை போய் பார்க்க முடியாது அப்படின்னு. அதுதான் நம்ம இவர் என்ன பண்ணாரு, நம்ம ஸ்ரீல பிரபுபாதா அந்த குறையை நிவாரணம் பண்ணதை என்ன பண்ணாரு, நம்ம இதுலயே அதாவது மாயாப்பூர்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அவருடைய ஜெகநாத்தோட விக்கிரணத்தை வச்சு நம்மளோட இதுதான் இதே விக்கிரணம் தான் அங்க இருக்கு, இங்கே ஜெகநாத் வந்துட்டாரு, இங்க தரிசனம் பண்ணிக்கின்றார். அதே மாதிரி அதே கல்கட்டாவிலே பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்திலையும் ஒரு பூரி ஜெகநாத்ல உள்ள கோயில் மாதிரி ஒண்ணு கட்டிட்டு இருக்காங்க, இன்னும் முழுமை அடையில கட்டிட்டு இருக்காங்க. சோ எதுக்கு சொல்ல வரும்னு பாத்தீங்கன்னா, அயல்நாட்டுக்காரங்க கூட பக்தியை எளிமையா பண்றாங்க. அவங்க ஜீன்ல இல்லைனாலும் நம்ம ஜீன்ல இயல்பாகவே இருக்கு, ரொம்ப இயல்பாகவே இருக்கு நம்ம கிட்ட. ஆனா அவங்களுக்கு அந்த பக்குவம் இல்ல, இருந்தாலும் இங்க அவங்க சேவை மனப்பான்மையோட வராங்க. ஏன் வராங்க? பக்தி, பகவானுடைய அனுகிரகத்தை அவங்க கடைசினால வராங்க. பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா பகவானுக்கு சேவை பண்றாங்க. பகவான் கிருஷ்ண அன்பு ஏற்றுக்கொள்கிறார். அர்ப்பணிப்பு என்பது அதை வெளிப்படுத்தும் ஒரு வழிமுறை. ஒரு ரஷ்யன் இருக்காங்க, 2 பேருமே ரஷ்யன் தான். ரஷ்யன்ல ஒருத்தர் பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் கண்ட்ரில, ஆப்பிரிக்கால இருக்காங்கல்ல, நீக்கிறோ சொல்லுவாங்கல்ல, அந்த அந்த உருவத்துல இருக்கிறார். ஒரு மாதாஜி அவங்களுடைய மனைவி பாத்தீங்கன்னா ரஷ்யன் இருக்காங்க. ஆனா அவர் பிறந்தது எல்லாமே அங்கதான் பிறந்தார், ரஷ்யாவில் தான் பிறந்தார். அந்த ஜோடியை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவ்வளோ அன்னியமா இருப்பாங்க அவங்க 2 பேருமே. அவர் ஃப்ளூட் வாசிப்பார், பகவான் அந்த அந்த ராகத்தோட போட்டு ரொம்ப அழகா வாசிப்பார். அவர் கீர்த்தனை பண்ணும் போதெல்லாம் அவ்வளவு பக்தி கொடுக்குறாரு. அவரை மாதிரி நம்ம இருக்கணும் ரொம்ப கடினம்.
நாமெல்லாம் இந்த அகண்ட பாரதேசத்துல பிறந்தது இப்படிதான் இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க இவங்க எல்லாம் அப்படின்னு அவரு சொல்றாரு. எனக்கு நினைவு தெரிஞ்சிருந்து நான் பக்தியில இருக்கேன். ஸ்ரீல பிரபுபாதாவுடைய அனுகிரகம் எங்க ஊருக்கு வந்தாரு. எங்க ஊர்ல வந்து நான் வந்து ஆப்பிரிக்கன்றதுல எங்க அப்பா அம்மா தான் ஆப்பிரிக்கா, இங்க வந்து ரஷ்யால வந்து ஸ்டே பண்ணி இங்க வந்து வேலைக்கு வந்தவங்க. நான் இந்த ஊர்ல தான் பிறந்தேன். ரஷ்யன் லாங்குவேஜ் நல்லா தெரியும் எனக்கு. அதனால நான் ரஷ்யால தான் படிச்சேன் கொண்டது எல்லாமே வந்து. இங்க ஸ்ரீல பிரபுபாதா வந்தாரு. வந்து இங்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாரு. அதுல நாங்க ரொம்ப இதா போய் கடைசியில நான் வந்து இந்த ப்ரூஃப் வாசி கம்பெனியில போட்டு ரஷ்யாவில் ரொம்ப ஃபேமஸா இருக்கிறார் அவர். அவ்வளவு நேரம் அந்த அந்த குடும்பம் அந்த அவருடைய ஒய்ஃபு பாருங்க, அவ்வளவு அழகா பக்தி கொடுப்பான். அவ்வளவு அருமையா பக்தி கொடுக்குறாங்க. ஏகாதசி விருத்தை எப்படி கிளம்பிக்கலாம் தெரியுங்களா? அவ்வளவு அழகா கிளம்பிக்கிறாங்க. பகவானுக்கு இப்ப எழுந்த உடனே காலைல எழுந்த உடனே என்ன பண்ணுவோம், மங்களாச்சி முடிஞ்ச உடனே நேரம் என்ன பண்ணுவோம், பூஜை அறைக்கு போயிடுவாங்க. பின்னாடி பகவானுடைய அறை சமையல் பண்ற இடம், பகவான் வந்து டிடி சிக்கன் கிச்சன் சொல்லுவாங்க. அந்த கிச்சன்ல போய் உட்காந்துக்கிட்டு பாத்திரம் கழுவுறது, பூஜை சாமான் கிளீன் பண்றது, அப்புறம் வந்து காய்கறி நெருக்கி கட் பண்ணி கொடுக்கறது, எந்த ரஷ்யன்ஸ் பண்றாங்க. 8-7 பேர் இருக்கிறாங்க. அந்த 5 பேர் மாதாஜி வந்து உள்ள போய் ஏதாவது ஒரு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. இது ஏன் சொல்றாங்கன்னா இது அன்பாக செய்யறாங்க. நம்மளும் அது மாதிரி ஒரு சேவை பண்ணுவோமே. எங்கேயாவது நம்ம பக்கத்துல இருக்கிற கோவில போய் ஏதாவது ஒரு வேலை, ஏன்னா கோவில கண்டிப்பா பகவானுக்கு பிரசாதம் பண்ணுவாங்க, பிரசாதம் எதை நிவேதனம் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல போய் ஐயா நான் இந்த கோவில நான் பண்ணலாம்னு ஆசைப்படுறேன், எனக்கு வாரத்துல ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள், 3 மாசத்துக்கு ஒரு நாள், 6 மாசத்துல ஒரு நாள், ஏதாவது ஒரு நாள் எனக்கு கொடுங்க, நான் உங்களுக்கு என்னுடைய சேவை நான் பண்றேன் அப்படின்னு போய் கேட்டு வாங்கி பண்ணுங்க. பண்ணி பாருங்களேன், நமக்கு அந்த மாற்றம் ஏற்படும். நிறைய மாற்றங்கள் ஏற்படும் நமக்கு. அன்பு பகவானுக்கு அன்பு வெளிப்படுத்துறது இந்த மாதிரி சேவை மனப்பான்மை தான் வெளிப்படுத்த முடியும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணன். அப்போ பகவான் கிருஷ்ணர் வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் அவர் தன்னிறைவு பெற்றவர். அவர் கிருஷ்ணருக்கு, பகவான் கிருஷ்ணர் யாரிடமிருந்து எதுவும் தேவையில்லை, இருந்தாலும் அவர் தனது பக்தர்கள் அர்ப்பணிப்பு ஏற்றுக்கொள்கிறார். இது அன்பு பரிமாற்றம். ஒரு பக்தர் ஒரு குரு இருக்கிறாரு. ஒரு குரு கிட்ட வந்து ஒரு சிஷிய வந்து அடிபணிஞ்சு ஆத்மி நிவேதம் அடைஞ்சு சங்கல்பம் எடுத்துக்கிறார். அவர்கிட்ட வந்து சிஷியன்ற முறையில போய் சங்கல்பம் எடுத்துக்கிறார். அப்போ என்ன ஆகும் பாருங்க, அந்த குரு என்ன பண்ணுவார், அவருடைய ஞானத்தை சிஷியர் கொடுப்பார். அப்ப அந்த ஞானம் பகிரப்படுகிறது. ஒரு குரு சிஷியன்ற முறையில அந்த ஞானம் பகிரப்படுது. அதே வந்து பகவானுக்கு நாமும் சரணாகதி தன்மையில பகவானுக்கு நாம சரணாகதி அடைஞ்சோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பக்தி, முழுமையான பக்தி கிடைக்கும். இது நம்ம இந்த கண்ணோட்டத்தை நம்ம பார்க்கணும். இது இல்லாம பௌதிக கண்ணோட்டத்துல நமக்கு நல்ல ரூம் கிடைக்கும், நல்ல வீடு வசதி கிடைக்கும், நல்ல கார் கிடைக்கும், நல்ல வாழ்வு கிடைக்கும், சுகதா இருக்குன்னா அது பௌதிகத்தன்மை. ஆன்மீகத்தன்மை என்ன சொல்லுவான், ஆன்மீகத்தன்மை இதோட நம்ம விருத்தி அடைய முடியுமா, இதை வச்சு இன்னும் ஏதாவது பண்ண முடியுமா, இதை வச்சு ஏதாவது இன்னும் பகவானுக்கு சேவை பண்ணலாமா அப்படின்னு திங்க் பண்ணுவான். அப்போ அதுதான் அந்த அன்பு யாரு கொடுப்பா? பகவான் தான் கொடுப்பார். அப்ப நாமும் அந்த அன்பு கொடுக்கறதுக்கு நாம ரெடியா இருக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் பாருங்க, பகவான் கிருஷ்ணனிடம் அன்பு செலுத்துபவன் அவன் எதையும் அதை விரும்பினாலும் அதை அளிப்பவன். ஆனால் விரும்பாதது கேட்காத பொருளையும் தவிர்ப்பது. பகவானுடைய பக்தி உள்ளவனுங்க பாத்தீங்கன்னா பகவான் என்ன கேட்க போறான்? ஒண்ணும் கேட்க மாட்டான். பகவானே உனக்கு நான் முழு நேரம் பக்தி கொடுக்கணும், என் குடும்பத்துக்கு நான் சேவை பண்ணணும், உனக்கு நான் சேவை பண்ணணும், எனக்கு அது மட்டும் பண்ணி எனக்கு அந்த உடல் தெம்பு மட்டும் கொடு பகவான். இதுதான் கேட்பான். எனக்கு வீடு வேணும், என் வாசல் வேணும், என் பிள்ளை இருக்க இந்த மாதிரி இருக்கான், அந்த மாதிரி இருக்கான், இது வேணும் அதுன்னு கேட்கவே மாட்டான். அது கேட்டா என்ன அர்த்தம்? அது மோக பக்தி இல்லைங்களா? அது மோக பக்தி. பகவான் கிட்ட ஆப்டா இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு, எல்லாம் பாராயணம் பண்ணுவாரு, நிவேதனம் பண்ணுவாரு, எல்லாம் செய்வாரு. ஆனா அவர் என்ன பண்ணுவார்? மோக பக்தியில இருக்காரு. அது பயனற்ற தன்மை தான். இல்லைன்னா கிருஷ்ணரிடம் அன்பு செலுத்துபவன் அவர் அதை விரும்பினாலும் அதனை அளிப்பார். ஆனால் அவர் விரும்பாதது கேட்காத பொருளையும் தவிர்ப்பான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 27வது பதம். இது ரொம்ப நல்லா இருக்கு இந்த பதமும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யத் கரோசி யத் அஸ்னாசி யத் சுஹோசி ததாசி யத் அவஸ்யசி கௌந்தேய தத் குருஸ்வ மதர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகம் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பகவான் சைத்தன்யர் வந்து எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதாவது 9வது அத்தியாயத்துல ரொம்ப அழகான அத்தியாயம் அது. அந்த அத்தியாயத்துல 26, 27, 28 பதங்கள்ல பகவான் ரொம்ப அழகா வந்து கொடுத்திருக்கிறார்.
அது மாதிரி நம்மளுடைய இயல்பு இருக்கணும். அந்த 3 ஸ்லோகத்தை யாரெல்லாம் உள்வாங்கி செயல்பட ஆரம்பிச்சாங்களோ கண்டிப்பாக வாழ்க்கை மட்டும் இல்ல, முக்தி அடைகிற ஆத்மாவாயிடும். அந்த வாழ்நாளே முக்தி அடையும் சொல்றாரு சைத்தன்ய மகாபிரபு. ஏன் சங்கராச்சாரியார் ரொம்ப அழகா சொல்லுவாரு இந்த 27வது பாகத்துல. அந்த பெரியவார் ரொம்ப அழகா சொல்றாரு. பெரியவார் என்ன சொல்லணும்னா, குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்ணுகிறாயோ, எதையெல்லாம் படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, அந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, அதை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. இது ஆதிசங்கராச்சாரியர் ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அந்த பெரியவாள் அவ்வளவு அற்புதமா சொல்லுவார். அவர் சொல்ற அந்த அந்த தோரணை ரொம்ப அழகா இருக்கும். எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ அப்படின்ற, எதையெல்லாம் நாம் செய்ய போறோம், என்ன செய்ய போறோம்? ஏன் சமையல் பண்ண போறோம், பிள்ளைகளுக்கு அவங்களுக்கு ஏதாவது துணிமணி துவைக்க போறோம், அவங்களுக்கு வேலை நம்ம கடமையை செய்ய போறோம். எவ்வளவு விஷயங்கள். ஆபீஸ்ல போய் வேலை பார்க்க போறோம். ஏன் வேலை பார்க்க போறோம்? பணம் வர போகுது. அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம்? நம்ம குடும்பத்தை மேன்மைப்படுத்த போறோம். அதையும் பகவானுக்காக செய்யணும். எதையெல்லாம் உண்ணுகிறாயோ, எதையெல்லாம் உண்றோமோ, எதையெல்லாம் சாப்பிடுறோமோ, அது எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். நீ எதையெல்லாம் படைக்கிறாயோ, நீ எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, என்ன கொடுக்க போறோம்? தானம் கொடுக்க போறோம். நம்ம மனைவிக்கு பிள்ளை தானம் கொடுக்குறோம். மனைவி பிள்ளை தானம் கணவருக்கு கொடுக்குறாங்க. சமுதாயத்துக்கு தானம் கொடுக்குறாங்க. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு இது உள்ளார. இதெல்லாம் கொடுக்கும்போது என்ன கொடுக்கணும்? இப்போ ஒரு அந்த வீட்டு தலைவனா இருக்கிற மனைவிக்கு ஒரு பிள்ளை தானம் கொடுக்கிறாருன்னும் போது எப்படி இருக்கணும்? பகவானை நினைக்கணும், பகவானை உள்வாங்கி இருக்கணும். பகவான் கிருஷ்ணா, நீ எனக்கு மகனாக பிறக்க வேணும். அந்த தானம் வாங்குறவங்க தாய், அந்த பிள்ளையோட தாய், அவங்க என்ன நினைக்கணும்? ராதையே கிருஷ்ணா, எனக்கு நீ மகனாக பிறக்க வேணும். இந்த தானம் கொடுத்திருக்காரு என் கணவருக்கு, நான் அவருக்கு தொண்டு செய்யணும். இதெல்லாம் வேதங்களை ரொம்ப அற்புதமா கொடுத்துருக்காங்க. அதுல பெரியவர் ரொம்ப அழகா சொல்லுவார். அல்ல சங்கராச்சாரியார் ரொம்ப அழகா சொல்லுவார், எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ அப்படின்னா. அப்போ பிள்ளைகளை வளர்க்கறதும் சரி, அதை தானம் கொடுக்கறதும் சரி, அவங்க நல்வழியில வளர்க்கறதும் சரி. இப்போ பாத்தீங்கன்னா இன்னொன்னு ஒரு இடத்துல நான் படிச்சேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வசதி படிச்சவர், நல்ல வசதி படிச்சவர், அவர் என்ன பண்றாரு? வசதி படிச்சவர் இன்னும் பொருள் நிறைய சேர்க்கிறார், ஏகப்பட்டது. இப்போ ஒரு 1 கோடி ரூபாய் சொத்து வச்சுக்கான்னு வச்சுங்களேன். அவர் இன்னும் உழைச்சி நம்ம நல்லா பண்ணி இன்னும் ஒரு 100-150 கோடி சொத்து சேர்த்துட்டார். சொத்து எதையும் சேர்த்து வைக்கிறார்? யாருக்காக சேர்க்கிறார்? சமுதாயத்துக்கு கொடுக்குறாரா? இல்ல, தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்குறார். இப்போ 3 பிள்ளைகள் இருக்காங்க. 3 பிள்ளைகளுக்கு அந்த 150 கோடி சொத்தை எழுதி வைக்கிறார். எழுதி வச்சுட்டு அவர் பாட்டுன்னு பகவான் கிட்ட போயிட்டாரோ இல்ல எங்கோ போயிட்டார், எங்க போய் சேர்ந்துட்டார். அவரு ஆத்மா போயிடுச்சு, உடலை விட்டு வெளியே போயிடுச்சு. அப்போ இந்த சொத்தை அனுபவிக்கிற யாரு? தன்னுடைய வாரிசுகள் இல்லைங்களா? அவர் தானம் கொடுத்துட்டு போயிட்டார், பிள்ளைகளுக்கு தானம் கொடுத்துறாரு. அதை கொடுக்கிறார். எதையெல்லாம் நீ கொடுக்குறாயோ அதை கொடுக்கறது பகவான அனுகிரகத்துல வச்சு கொடுக்கணும். அதை கொடுக்காம இவர் என்ன பண்றார்? பௌதிகத்துல இருந்து தன்னோட பிள்ளைகளுக்கு 3 சொத்து எழுதி வச்சுட்டு போயிட்டார். 3 பிள்ளைகள் எழுதி வச்சுட்டு போயிட்டார். அந்த பிள்ளை என்ன பண்றாங்க? ஒருத்தன் ஒரு மாதிரி இருப்பான், ஒருத்தன் நல்லபடியா இருப்பான், ஒருத்தன் பகவானுக்கு பக்தி கொடுப்பான். இவன் அதுல கெட்டவனா இருக்கான், தமோ குணத்துல இருக்கான், ரசோ குணத்துல இருக்கான். அவன் என்ன பண்ணுவான்? அந்த சொத்தை தேவையில்லாத செலவு பண்ணுவான், தேவையில்லாத பாவத்தை உண்டு பண்ணுவான். அப்போ அது அந்த பாவம் எங்க போய் சேரும்? அந்த பையனுக்கும் சேரும். அதே மாதிரி அவரு சேர்த்து வச்சுட்டு போனாரு ஒருத்தர், வைகுந்தம் போயிருக்கிறாரா, இல்ல சொர்க்கலோகம் போயிருக்கிறாரா, இல்ல அதல பாகத்துல போயிருக்கிறாரா, இல்ல இந்த பூலோகத்துல பிறந்திருக்கிறாரா, எங்க போனாலும் சரி அந்த பாவம் பின்னாடி தெத்திட்டு வரும். அந்த பாவம் பின்னாடி தெத்திட்டே வரும். அந்த மாதிரி பாவம் பண்ணவன் கண்டிப்பா வைகுந்தம் போக மாட்டான், உயர்லோகம் தான் போவான், பித்ருலோகம் தான் போவான், இல்ல இந்த தாழ்ந்த லோகம் தான் போவான், இல்ல இந்த பூலோகத்தான் தான் பிறப்பான், வைகுந்தம் போயிருக்க மாட்டான். அப்போ இந்த எங்க போனாலுமே அந்த பிள்ளை செஞ்ச பாவத்துல அந்த 100%ல 50% அந்த பையன் அனுபவிப்பான். மீதி 50% நீ எந்த லோகத்துக்கு போனாலும் அந்த பாவம் பின்னாடியே வரும். அப்பதான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அப்ப நம்ம எதையெல்லாம் கொடுக்கிறோமோ எப்படி கொடுக்கணும்? பகவானை மையப்படுத்தி கொடுக்கணும், அகர்ம பணியில கொடுக்கணும். அதுதான் பெரியவாள் சொல்லுவாரு, எதையெல்லாம் நீ கொடுக்கிறாயோ, எந்த தவங்கள் எல்லாம் நீ செய்கிறாயோ. எந்த தவம்னா என்னது? நம்ம 4 விதமான விரும்பிய பாதையிலே தான் போகுமோ அப்படித்தான் வேசையரில் உள்ளவும் போகும். எந்த தவங்கள்லாம் நீ செய்கின்றாயோ, என்ன தவங்களை நாம் சொல்ல போறோம்? என்ன மாதிரி பேசணும், என்ன மாதிரி செயல்படணும் இல்லைங்களா? அது உள் தூய்மை, வெளி தூய்மை. இதன் தவங்கள் படிச்சோம் இல்லையா? 4வது அத்தியாயத்திலே படிச்சோம். அந்த மாதிரி 5வது அத்தியாயத்திலே படிச்சோம். 4 விதமான தர்ம தூண்கள், 4 விதமான தர்ம தூண்கள், 4 விதமான அந்த தர்ம தூண்கள் சிதையில்லாம நம்ம செயல்படணும் இல்லைங்களா?
மாமிசம் உண்ணக்கூடாது இல்லைங்களா? அதே மாதிரி கேம்பிளிங் பண்ணக்கூடாது, மது போதையில் இருக்கக்கூடாது, தவறான பால் உணரக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து தவங்கள். இந்த தவங்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்? பகவானை மையப்படுத்தி அகர்ம பணியில நம்ம செய்யணும் இல்லைங்களா? நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம என்னெல்லாம் செய்ய போறோம்? நான் பிராமணனா பிறந்துட்டேன், நான் பிராமண வேலை தான் பார்க்க போறேன், அதி உத்தமம். நான் சத்திரியனா பிறந்துட்டேன், சத்திரிய வேலை தான் செய்ய போறேன், அதி உத்தமம். இல்ல நான் பிராமணனா பிறந்துட்டேன், நான் கலெக்டர் ஆக போறேன், படிக்கிறேன், அது உத்தமம் தான். அப்போ உன் பிராமண போட்டு நீ பிறப்பால் பிராமணா பிறந்தாலும் செயலால சத்திரியனா செயல்படுற, ஓகே, அப்போ நீ சத்திரியன் தான் நீ இல்லைங்களா? அந்த சத்திய தர்மத்தை நீ செய்யும் போது பாத்தீங்கன்னா நீ ஆத்மா திருப்தி அடையும். அதை பகவான் வந்து பகவானுக்கு போவோம். ஆனா தன்னுடைய கடமையை நம்ம 2வது தேதியில இதை பத்தி விரிவா படிச்சோம் இல்லைங்களா? அப்போ நீ எதையெல்லாம் செய்கிறாயோ அதை எனக்கு அர்ப்பணமாக செய்கின்றார். இப்ப சத்திரியின் கடமையா செய்யறான் ஒரு பிராமணன். பிராமணா போந்துட்டு சத்திரியன வேலையை செய்யறான். ஒரு கலெக்டரா இருக்கிறான், ஒரு அட்வொகேட்டா இருக்கான், ஒரு நீதிபதியா இருக்கிறாரு, ஒரு தாசில்தார் இருக்கிறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிராமணர் இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த சேவைய பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். பண்ணார்னா கண்டிப்பா அவருக்கு முக்தி இல்லைங்களா? இது வந்து அதைதான் சொல்ல வருது. நாம் எல்லா செயலுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணினோம். யாராவது சத்துவம், சத்தியம் மற்றும் அனநேய பக்தியை பின்பற்ற முடியவில்லை என்றால் என்ன ஆகும் பாருங்க. எனக்கு அர்ப்பணம் செய். எதையெல்லாம் உண்ணுகிறாயோ, என்ன நம்ம உண்ண போறோம்? பகவானுடைய பிரசாதம். பகவானுக்கு உணவு கொடுப்போம். உணவு கொடுக்கும்போது அது நமக்கு பிரசாதமா கொடுக்குறாரு இல்லைங்களா? யாகங்கள் மற்றும் தான தர்மங்கள் செய்வது கொடுப்பது பகவான் கிருஷ்ணர் உணவே பரப்ப, அதாவது பகவானை மையப்படுத்தி கொடுக்கும். எல்லா விஷயங்களுமே நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, மத சடங்குகள் பகவான் கிருஷ்ணர் செய்யறது, எந்த விஷயமா இருந்தாலும் சரி பகவானை மையப்படுத்தணும். தவங்கள் சொல்லும் போது என்ன பண்ண போறோம்? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம், இந்த 4 விதமான தவங்கள் இருக்கு, அந்த தவத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம். இந்த மாதிரி விஷயங்களும் நாம பகவானுக்கு எந்த செயல் பண்ணாலும் அது நாம மையப்படுத்தி நம்ம செயல்படுறது அதி உத்தமம் அப்படின்றது இந்த ஸ்லோகம் சொல்லுது. 28 பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 28வது பரம்பரை. हरे कृष्ण प्रभु। शुभ फलैरेवं मोक्षयसे कर्म बन्धनैः संन्यासयोगयुक्तात्मा विमुक्तो मामुपैस्यसि। हरे कृष्ण प्रभु। ஹரே கிருஷ்ணா. இப்போ 2 ஸ்லோகம் நான் படிச்சேன், 3 ஸ்லோகம் நம்ம இது கொஞ்சம் விரிவா படிச்சோம். இந்த ஸ்லோகத்தை விரிவா படிக்க போறோம். இப்போ இந்த ஸ்லோகத்துக்கு நீங்க தான் விளக்கம் கொடுக்க போறீங்க. யார் எத்தனை வரைக்கும் தெரியாது. உங்களுக்கு உங்க புரிதல் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும். அது எங்க இந்த ஸ்லோகத்துக்கு சொல்ல முடியுமா? என்ன சொல்லப்பட்டிருக்கு பாத்தீங்கன்னா, இவ்விதமாக நீ கர்ம பந்தங்கள் இருந்து அதன் நல்ல தீய விளைவுகளில் இருந்தும் விடுபடுவாய். சந்நியாசத்தின் இந்த கொள்கையின் மூலம் உமது மனதை எண்ணில் பதிய செய்வதால் நீ முக்தி பெற்று என்னிடம் வருவாய் அப்படின்றார். நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க இந்த ஸ்லோகம்? ஹரே கிருஷ்ணா வரும். ஹரே கிருஷ்ணா. நம்ம செய்யறது அகர்மாவா செய்யறதுனால அந்த கர்மத்தோட நல்ல தீய விளைவுகள் நமக்கு கிடைக்காது பிரபு. சந்நியாசங்கிறது என்ன அப்படின்னா, செயலின் பலனை துறக்கிறது தான் வந்துட்டு உண்மையான துறவுன்னு சொல்லப்படுது. அது பலனை நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கிறதுனால அந்த இது வந்து நல்ல தீய விளைவுகள் நமக்கு வராது, அகர்மாவாயிடும். ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் பிரபு, ஹரிபோல். ரொம்ப அழகான அற்புதமா சொன்னீங்க பிரபு. அதுதான் இப்ப பிரபுஜி சொன்னாங்க இல்லைங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு? நீங்கள மத்தவங்க சொல்லுங்க, உங்களுக்கு புரியல எப்படி இருக்கு? பிரபுஜி அழகா சொன்னாங்க. சன்னியாசியை பத்தி ரொம்ப அழகா சொன்னாங்க. ஏன்னா 3வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? நாம பற்றற்ற தன்மையா செய்யறோம் பாத்தீங்களா? நாம தாங்க உண்மையான சன்னியாசி. ஒருத்தன் பிரம்மச்சாரி விரதம் இருந்துட்டு எனக்கு சொந்தம் வேணாம், பந்தம் வேணாம் நான் சொல்லிட்டு எங்கேயோ போய் காட்டுல உட்காந்துட்டு இருப்பான். காட்டுல உட்காந்துக்கிட்டு எங்கேயோ ஒரு ஆசிரமத்துல உட்காந்துக்கிட்டு பகவான் அறிய நாம சொல்லுவான். அது முக்தி தான். முக்தின்னு சொல்ல முக்தி தான். ஆனா குடும்பத்தோட இருந்துகிட்டு பற்றற்ற தன்மையா செய்யறான் பாருங்க, அதுதாங்க சன்னியாசி. தன்னுடைய கடமை என்ன? நான் எந்த வர்ணத்துல இருக்கிறேன், எந்த கடமை செய்யறேன், எந்த கட்டுப்பாடு இருக்கு, 50 வயசாச்சா என்ன வாழ்க்கை வாழணும்? வனப்பிரச வாழ்க்கை வாழணும், துறவு வாழ்க்கை வாழணும். நம்ம இதுதான் உண்மையான சன்னியாசி. தன்னுடைய கடமையை உணர்ந்து தனக்கு கட்டுப்பாடு என்ன கட்டுப்பாடுன்னு உணர்ந்து அவன் செயல்படுறான் பாருங்களா, அவன் தான் உண்மையான சன்னியாசி. இந்த பற்றுதல் இல்லாம செயல்படுறான் பாருங்க சன்னியாசி. ரொம்ப அழகா சொன்னார் இப்ப நம்முடைய
பிரபுஜி. அதே மாதிரி எல்லாருக்கும் அந்த புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்விதமாக நாம கர்ம பந்தங்கள் இருந்து அதன் நல்ல தீய விளைவுகளை அதே சொல்றாரு பாருங்க. நல்ல தீய நம்ம கர்மங்கள் செய்யறோம், நல்லதும் செய்யறோம், கெட்டதும் செய்யறோம். நம்ம இயல்பா நம்ம வந்துரும் அது இல்லைங்களா? அது வேற நம்ம ஆட்டோமேட்டிக்கா நல்லதும் செய்வோம், தீமையும் செய்வோம். அவையிலிருந்து விடுதலை அடைப்பான்றாரு. இப்ப நல்ல செயல் செய்யறது சில பேர் பக்தி மார்கள் செய்வாங்க, சில பேர் பௌதிகத்துல செய்வாங்க. இப்போ ஒருத்தர் தானம் கொடுக்குறாரு. எதுக்காக தானம் கொடுக்குறாரு பாத்தீங்கன்னா, பௌதிகத்துல இருக்கும்போது அதனால ஏதாவது பலன் கிடைக்குமா, இதனால நமக்கு ஏன்னா முக்தி கிடைக்குமா, இதுல சந்தோஷம் கிடைக்குமா, அந்த மாதிரி கொடுப்பாரு பௌதிகவாதிகள். அதே பக்திவாதிகள் அதை பத்தி நினைக்கவே மாட்டாரு, என்னோட தர்மம்னு சொல்லிட்டு செய்வார். சரிங்களா? அப்போ பௌதிகவாதிகள் நல்லதும் செய்வான், தீமையும் செய்யறாரு. அந்த விளைவிலிருந்து விடுபடுவா என்றார். அப்ப சன்னியாசத்தின் இந்த கொள்கையின் மூலம் உனது மனதை எண்ணில் பதிய செய்வதால் நீ முக்தி பெற்ற என்னிடம் கொண்டு வருவாய் என்றார். ரொம்ப அழகான இந்த பதம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ சுத்த வைராக்கியா எப்படிப்பட்ட வைராக்கியம்? அதாவது உயர் வழிகாட்டுதலின்படி பகவான் கிருஷ்ணர் செயல்படுதல். உயர் வழிகாட்டு நம்ம என்ன சொல்ல போறோம்? எதையெல்லாம் செய்கிறோமோ, எதையெல்லாம் படைக்கிறோமோ, எதையெல்லாம் உருவாக்குறோமோ, எதையெல்லாம் தானம் கொடுக்கிறோமோ, எந்த தவம் எல்லாம் செய்யறோமோ அதெல்லாம் உயர்படிதான். அந்த இதில் எல்லாமே பகவானை நினைச்சு அவர் உணர்வோடு நம்ம செயல்படணும் இல்லைங்களா? அதை யுத்த வைராக்கிய அந்த செயல்களை செய்து அதன் பலன்களை பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்றோம். பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்றது இதுதான் அதாவது பத்தி இதுதான் சாராம்சமா நம்ம எடுத்துக்க முடியும். தூய்மைப்படுத்துறதுன்னா இந்த செயல்கள் நமது மன கண்ணாடி போய் தூய்மைப்படுத்துது. முன்னேற்றம் ஆன்மீகத்துல இன்னும் நம்ம விருத்தி அடைகிறோம். அந்த விஞ்ஞானம் புரியும் நமக்கு. அது ஏன்னா எப்பவுமே நாம படிக்கிறது கேட்கறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிறோம். ஆனா செயல்பாடு பண்ணாதான் அந்த விஞ்ஞானம் புரியும். பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். இப்ப ஒரு மாதாஜி சொல்றாங்க இல்லையா, தன்னோட குழந்தை இந்த மாதிரி இருக்காங்க, தன்னுடைய பிள்ளைகள் இருக்காங்க, அவங்க செய்யும் போது அந்த விஞ்ஞானத்தை புரியுது பாத்தீங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு ரவுண்டு போறாங்க, எக்ஸ்ட்ரா போயிட்டே இருக்கிறாங்க. இன்னும் பகவானுக்கு சேவை பண்ணலாமா, ஒன்னும் சொல்லணும். அந்த விஞ்ஞானத்தை புரிஞ்சுட்டாங்க, அந்த இடத்த பிடிச்சிட்டாங்க. அவங்க பிடிச்ச பேர் என்ன பண்ணுவாங்க, அது முழு நேரம் பக்தியை கொடுக்குறாங்க. சரிங்களா? இதுதான் தூய பக்தி, அனநிய பக்தி, சரணாகதி தன்மை. பகவான் கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணாகதி. அப்பவே நமக்கு என்ன விடுதலை கிடைக்குது பாருங்க, நம்முடைய சம்சார பந்தத்துல நம்ம விடுதலை கிடைக்கும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போமா? இன்னைக்கு கொஞ்சம் இதா இருக்கு, கோவில வர இது பண்ணிக்கலாம். நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்து ஏவச பகவான் பாவனி வைஷ்ணவி நம நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்திகிச்சே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டைம் இருக்கு, ஒரு 10 நிமிஷம் எடுத்துருக்கலாம். அதுக்குள்ள இங்க கோவில கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கிளாஸ் தொடங்கும் போது கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.